ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீதலாதேவி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஜ்ஜி எப்படி செய்ய பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. வீட்டிலே பஜ்ஜி மாவு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, 1 டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பும் எடுத்திருக்கேன். மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருந்த பெருங்காயத்தை தூள் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தேவையான அளவுக்கு வச்சுருந்த உப்பையும் சேர்த்துடுறோம். இதில் அப்புறம் கடலைப்பருப்பை தண்ணி வடிகட்டிட்டு இப்போ அதையும் சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு நல்லா அரைக்கணும். நல்லா மையாக அரைச்சிடணும். மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை பாருங்கள். நான் இன்றைக்கி வெங்காயம் பஜ்ஜி போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா உருளைக்கிழங்கு வாழைக்காய் பஜ்ஜி கூட போட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடானோடனே பஜ்ஜி போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மாவில் ஆனியனை நல்லா டிப் பண்ணி எடுத்து போடுறோம். நல்லா வெந்துடுச்சு. நல்லா ப்ரௌனிஷ் ஆனோடனே இந்த மாதிரி திருப்பி விட்டுறணும். நல்லா வெந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சூப்பரான ஸ்பைசியான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வாங்கின மாவில் செஞ்சோன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். வீட்டில் செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது சைடிஷாக தேங்காய் சட்னி எடுத்திருக்கேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.